Hi friends, welcome to Vivasaya thulir YouTube channel. In this video நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி லேப் பப்பீஸ் வந்து இப்போதைக்கு சேலுக்கு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குற பப்பீஸ் எல்லாமே நல்லா டாப் லைனேஜில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பப்பீஸ் தான் இது எல்லாமே. ஸோ நல்லா ஆக்டிவாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லைனேஜ், ஹெவியான லைனேஜ். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் 10 பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது இந்த குவாலிட்டியில். ஸோ இதெல்லாமே நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பீஸ் தான். மொத்தம் 3 கலரில் இருக்குது, ஒயிட், பிளாக் அண்ட் ஃபான். ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்களோட நம்பர். நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ இந்த பப்பீஸோட வேறு எதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க உங்ககிட்ட. ஸோ குவாலிட்டிக்கு பொறுத்த மாதிரி ரேட் வந்து இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட எல்லா குவாலிட்டிலையும் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட பப்பீஸ் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ரேட்டில் வேணும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா பப்பீஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குற பப்பீஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி பப்பீஸ் தான். ஸோ அதுக்கு தகுந்த ரேட் தான் இருக்கும். ஸோ அவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. ஸோ இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு தான். அவங்க ஆல் ஓவர் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு எந்த பப்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னிங்கன்னா நல்லா நீட்டாக வந்து அவங்க டெலிவரி பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பார்க்குற பப்பீஸ் எல்லாமே நல்லா ஹெவி சைஸில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக கேரண்டி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற பப்பீஸ் எல்லாத்துக்குமே 45 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போது இந்த குவாலிட்டியில் 10 பப்பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ மொத்தம் 3 கலரில் இருக்குது, ஒயிட், பிளாக் அண்ட் ஃபான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் கொடுத்துட்றேன், மறக்காமல் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ ரேட் எல்லாமே வந்து அவங்கக்கிட்டே கேட்டுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை எனக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பப்பி வாங்கும்போது அவங்க வந்து கேசிஐ சர்டிஃபிகேட்டோடு தராங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி, டாப் குவாலிட்டி பப்பீஸ் தான் இது எல்லாமே. ஹெவி லைனேஜில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி பப்பீஸ் இல்லைன்னா கோழி, ஆடு அந்த மாதிரி வேறு எதாவது சேல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பரும் நான் கொடுக்குறேன். ஸோ அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. அதுவும் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் எதாவது நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பரும் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ கால் பண்ணி கேளுங்க. ஸோ எதாவது சேலுக்காக இருந்துச்சு அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்து போடலாம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.